போன ஆத்துமாவிற்கு ஜீவன் கொடுத்து உயர்த்தி வெற்றியை தருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். தூர தேசத்திலிருந்து வரும் நற்செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம். Proverbs chapter 25 verse 25. Finally, hearing good news from a distant land is like a drink of cold water when you are dry and thirsty. வாசிக்கப்பட்ட வேத பகுதியை நாம் கேட்டோம். ஏதோ ஒரு நற்செய்திக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், தூரத்திலிருந்து ஒரு நற்செய்தி உங்களுக்கு வருகிறது. அந்த நற்செய்தி உங்களை வாழ வைத்து அழகு பார்க்க போகிறது, உங்களை உற்சாகப்படுத்த போகிறது என்று ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில பல தீமையான செய்திகளை கேட்டு கேட்டு விடாய்த்து போயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு நற்செய்தியை உங்களுக்கு அனுப்புகிறார். இந்த மீடியா மூலமாக உங்களுக்கு ஒரு நற்செய்தியை அனுப்புகிறார். அது என்ன நற்செய்தி என்று சொல்லி நாம் தியானித்து நாம் கடந்து செல்ல போகிறோம். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 4வது வார்த்தையில் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. கிதியோன் யோர்தானுக்கு வந்தபோது அவனும் அவனோடு இருந்த 300 பேரும் அதை கடந்து போய் விடாய்த்திருந்தும் சத்துருவை பின்தொடர்ந்தார்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், விடாய்த்து போயிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்கள் கிதியோனோடு கூட சேர்ந்து போராடி சத்துருவை மேற்கொள்வதற்கு விடாய்த்திருந்த போதிலும் மேற்கொண்டார்கள் என்று வேதம் சொல்கிறது போல இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் விடாய்த்திருந்தாலும் வெற்றியை பெற்றுக் கொள்வீர்கள். எதில் நீங்கள் தோல்வி விட்டீர்களோ, எந்த காரியத்தில் நீங்கள் தோல்வியை கண்டீர்களோ அதே காரியத்திலே வெற்றியை ஆண்டவர் இன்றைக்கு தருகிறார். அதுதான் நற்செய்தி. சோர்ந்து போயிருக்கிற விடாய்த்து போயிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீங்க தோற்று போன அதே இடத்துல அதே காரியத்துல திரும்பவும் வெற்றியை தந்து உங்களை வாழ வைக்கிறவராய் இன்றைக்கு உங்கள் மத்தியில இறங்கி வருகிறார். சோர்ந்து போன உங்களை கர்த்தர் தட்டி எழுப்புகிறார். நிச்சயம் விடுதலை உண்டு, நிச்சயம் வெற்றி உண்டு. சோர்ந்து போகாதிருங்கள், பயப்படாதிருங்கள். உங்கள் ஆத்துமாவிற்கு உயிர் கொடுப்பதற்காக உங்கள் ஆத்துமாவை குளிர பண்ணுகிற வார்த்தையாக ஆண்டவர் சொல்கிறார், இஸ்ரவேல் ஜனங்கள் விடாய்த்திருந்த போதும் சத்துருவை பின்தொடர்ந்தார்களே, அதே போல நீங்கள் சோர்ந்து போனாலும் எழும்பி உங்கள் காரியத்தை நடப்பிக்கிற பலனை உங்களுக்கு ஆண்டவர் தருகிறார். இது நிச்சயம் நடக்கும். இரண்டாவதாக எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 31வது அதிகாரம் 25வது வார்த்தையில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூரணம் அடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் எங்களுக்கு சொல்லுகிறார், விடாய்த்து போயிருக்கிற உங்கள் ஆத்துமாவை சம்பூரணமாய் மாற்றுகிற கர்த்தருடைய வல்லமை இறங்கி வரப்போகிறது. குறைவுபட்டதினால் விடாய்த்து போய்விட்டீர்களோ, உங்களுடைய வாழ்க்கையில நிறைவை காண முடியாதபடிக்கு உங்கள் ஆத்துமா விடாய்த்து போய்விட்டதோ, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார், விடாய்த்து போயிருக்கிற ஆத்மாவை பார்த்துதான் சொல்லுகிறார், உங்களை சம்பூர்ணம்
அடையும்படி செய்ய போகிறார். உங்களை திருப்தியாக வாழ வைப்பதற்கு தேவனுடைய கரம் இறங்கி வரப்போகிறது. இந்த நற்செய்தி இங்கே தொனிக்கப்படுகிற இந்த நற்செய்தி உங்கள் குடும்பத்திற்கு தான், இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் வரப்போகிறது. சம்பூரணம் அடைய பண்ணுகிறது மாத்திரமல்ல, ஆத்துமாவை நிரப்ப போகிறார். நிரம்பி வழிய போகிறது. 5 அப்பத்தையும் 2 மீனையும் கொண்டு 5000 பேருக்கு போஷித்த பின்பு 7 கூடை நிறைய மீதி எடுத்தார்கள். அதே போலுள்ள அதிசயத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். காத்துக்கொண்டிருங்கள். முதலாவதாக ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம், விடாய்த்திருந்தாலும் வெற்றியை பெற்றுக் கொள்வீர்கள். இரண்டாவதாக திருப்தி அடைந்து சம்பூர்ணமாய் நிரப்பப்படுவீர்கள் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். திருப்தி அடைவீர்கள், சம்பூர்ணமாய் நிரப்பப்படுவீர்கள். இந்த வார்த்தை நிச்சயம் உங்களை தேற்றும் என்பதிலே சந்தேகமில்லை. கேளுங்கள், தேவனுடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரே, நான் விடாய்த்து இருக்கிறேன். ஆண்டவரே, என் ஆத்துமாவை பலப்படுத்தும், என் ஆத்துமாவை திருப்தியாக்கும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நீங்கள் முறையிடுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை நிரப்புவார், உங்களை சம்பூரணமடைய பண்ணுவார். அதோடு கூட உங்களை வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கு கிருபைகளை ஆண்டவர் தருவார். இந்த வார்த்தைகள் மூலமாய் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். May God bless you. God bless you.